ஹாய், நம்ம இன்னைக்கு கோல்டன் காஃபை ஈஸியாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு மெடிஷனல் ஃபிஷ்ஷை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுதும்பு மீன் தான். சுதும்பு மீனை வச்சு எப்படி ஃபிஷ் கறி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒரு பேனில் கொஞ்சமாக மிளகு, சீரகம், தனியாக ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 1/2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் 2 தக்காளி கட் பண்ணது, அப்புறம் 6 to 7 பீஸ் பூண்டு ஆட் பண்ணிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், தனியாக, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கிரவுண்ட் பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பாயில் ஆகி இப்போ எண்ணெய் மேலே திரிஞ்சிடுச்சு. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சுதும்பு மீன் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஹாட்டாக நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரியான நிறைய 1 minute ரெசிபி வீடியோஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.